சனியோட ஆதிக்கம் உள்ள வரும்போது எல்லாரும் பாருங்க நேர திருநள்ளாறு போவாங்க, இல்ல சனியோட ஸ்தலம் எங்க இருக்கோ இல்ல நவக்கிரக சன்னதியிலேயோ சனியை போய் கும்பிட்டு சனீஸ்வரன் காலில் விழுந்து அழுவாங்க. அதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நியாயமான முறையில அடுத்தவங்களுக்கு உபகாரம் நிறைய செய்யுங்க. உன்னோட ஜாதகத்துல உனக்கு சனியோட ஆதிக்கம் உள்ள போயிட்டு இருக்கா, நிறைய அன்னதானம் பண்ணு, நிறைய ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய். உன் பெரிய கம்பெனி வச்சிருக்கியா, உன் கம்பெனியில இருக்கக்கூடிய ஸ்டாஃபுக்கு நிறைய இன்கிரிமெண்ட் கொடு, அவங்கள நல்லா பார்த்துக்கோ, அவங்கள சந்தோஷப்படுற மாதிரி வச்சுக்கோ. சனீஸ்வர பகவானோட ஆசீர்வாதம்ங்கிறது உனக்கும் குடும்பத்துக்கும் நிச்சயமும் உண்டு. ஆனா இது எவ்வளவு பேர் செய்யறாங்க, அதுதான் அங்கதான் இருக்கக்கூடிய விஷயம். சனிதசை இந்த 19 வருஷ காலகட்டத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கரெக்டான முறையில இருந்தீங்கன்னா அந்த 19 வருஷம் போறதே தெரியவே தெரியாது. ஆனா அங்கங்க சின்ன சின்ன ஸ்பாட்டுங்கிறது எல்லாருக்குமே வைப்பார் சனீஸ்வர பகவான். பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, விதியை யாராலையும் மாற்ற முடியாது. இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போறது அப்படின்னா அது ஏற்கனவே நமக்கு பண்ணக்கூடிய சிருஷ்டி, அதுல இருந்து யாரும் மாற்ற முடியாது. ஆனா தலைக்கு வந்தது தலப்பாயோட போயிடும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா ஒரு பழமொழி. அதுதான் சனீஸ்வர பகவான் உனக்கு பண்ணி விட்டு போயிடுவார். இன்னைக்கு பெரிய உனக்கு ஆபத்து வரப்போறதா இருக்கும். ஆனா என்ன பண்ணுவார், படியிலேருந்து இறங்கும் போது 2வது படியில கால் தவறி கீழே விழுந்து கையில ஒரு சின்ன அடி இல்ல காலில் ஒரு சின்ன அடியோட உனக்கு அதை நிவர்த்தி பண்ணிடுவார். இது சனீஸ்வர பகவானால மாத்திரம்தான் முடியும். அதனால நம்ம சனியோட ஆதிக்கம் வரும்போது நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சனி ஒருத்தருக்கு வந்துட்டு போறாரு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 7.5 சனிங்கிறது ஒருத்தரோட ஜாதகத்துல வருது அப்படின்னா அதுக்கப்புறம் 30 வருஷம் கழிச்சுதான் அவர் ஒன்ட்ட வரப்போறாரு. அதனாலதான் சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பெரிய யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் சொல்லதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மண்டையில ஏறக்கூடாத லெசன், ஏற முடியாத லெசனை நடத்தி காமிச்சிட்டு போறதுதான் சனீஸ்வரனோட பெரிய மகத்துவம் நான் சொல்லுவேன்.